ஒரு காருக்கு இன்ஜின் ஆயில்ன்றது தான் ரொம்பவே எசென்ஷியலான ஒரு காம்பனன்ட். அதை எவ்ரி 10,000 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுறது மேண்டட்ரி. இந்த 10,000 கிலோமீட்டர்ஸ்ன்றது வந்துட்டு 1 இயர் ஆர் 10,000 கிலோமீட்டர்ஸ் விச் எவர் கம்ஸ் ஃபர்ஸ்ட். இப்போ நம்ம 6 மந்த்ஸ்லேயே 10,000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டாலும் சரி, இல்லை 1 இயர் 10,000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டலனாலும் சரி, இன்ஜின் ஆயிலை கம்பல்சரி மாற்றி தான் ஆகும். இன்ஜின் ஆயிலை நம்ம ரெகுலர் இன்டர்வல்ஸில் சேஞ்ச் பண்ணாம விட்டோம்னா அது ஸ்லட்ஜ் மாதிரி ஃபார்ம் ஆகி இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ்லேருந்து இன்ஜினை கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணுற அளவுக்கு கான்சிக்வன்சஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் இன்டர்வல்ஸில் நீங்கள் வந்துட்டு இன்ஜின் ஆயிலை ரீப்ளேஸ் பண்ணி டிரைவ் பண்ணீங்கன்னா உங்கள் வண்டி 2 லட்சம் 3 லட்சம் இல்லை 5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்குமே நீங்கள் டிரைவ் பண்ணலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம வண்டியை பார்த்துக்கிட்டோமோ அதுக்கு ஈக்குவலான லைஃப் நம்ம காரும் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கராஜ் கார் கேர் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களோட சர்வீஸ் என்கொயரிஸ்க்காக கால் பண்ணுங்கள், எங்கள் டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க.